ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ், எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம இன்னைக்கு அத்தியாயம் 14 பார்க்க போறோம். அதுல குணத்ரே விபாக யோகா, ஜட இயற்கையின் முக்குணங்கள். நம்ம பகவத்கீதை 18 டேஸ் கோர்ஸ் லெவல் 1ல இருக்கோம். அதுல நம்ம பகவத்கீதையில 14வது அத்தியாயம் நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? குணத்ரே விபாக யோகம், குணங்களை பத்தின விஷயங்கள் தான் இன்னைக்கு ஃபுல்லா முக்குணங்களோட சம்பந்தப்பட்ட விஷயங்கள். முக்குணங்கள்ல சத்துவகுணத்துல இருந்தா நம்மளோட டெஸ்டினேஷன் எப்படி இருக்கும், அதே மாதிரி ரஜோகுணம் தமோகுணம் அதுல இருக்கும்போது நம்மளோட டெஸ்டினேஷன் எப்படி இருக்கும், அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுப்போம். நேத்திக்கு நம்ம என்ன பார்த்தோம்? 13வது அத்தியாயத்துல லிவிங் என்டிட்டி, அதாவது நிறைய க்ஷேத்திரத்தை பத்தி, அப்புறம் க்ஷேத்ரஜ்ஞாவை பத்தி எல்லாம் நம்ம நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? கலம், அப்புறம் ஆத்மா, பரமாத்மா. அப்போ அதுல நம்ம என்ன கவனம் கொண்டு வந்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவான் என்ன நம்ம குறிப்பிட்டிருந்தாங்கன்னா, இந்த ஆத்மா ஜட இயற்கையோட சம்பந்தப்படும் போது அதுக்கேற்ற மாதிரி செயல்கள் எது செய்யும்போது இந்த பர்த் டெத் அப்படின்ற சுழற்சியில சிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நம்ம பார்த்தோம். அதனால அந்த அதாவது அந்த குணத்தோட சம்பந்தப்பட்டு செய்யக்கூடிய செயல்கள்னால என்ன பண்ணோம், நம்ம நிறைய பிறவிகளை எடுக்கிறோம். அதுவும் தாழ்ந்த பிறவிலேருந்து உயர்ந்த மனித பிறவி வரைக்கும். மனித பிறவி அடைஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்மளால முக்தி அடைய முடியும். ஏன்னா அப்பதான் பக்தி சேவையில நம்மளால ஈடுபட முடியும் அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அப்படி மனித பிறவியில கிடைத்திருக்காரிய மனித பிறவி 84 லேக் ஸ்பீஷிஸ்ல ஆரம்ப நிலையிலேருந்து மேல வரும். அதுல கிடைத்திருக்கிறது மனித பிறவி. அந்த பிறவில நம்ம கண்டிப்பா ஒரு மனிதன் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் எட்டர்னல், அதாவது நித்தியமான ஆத்மா பரமாத்மா தெரிஞ்சுக்கிட்டு பரமாத்மா அடையறதுக்கான அத்தனை விஷயங்களையும் பக்தி யுகத்தில் தன்னை ஈடுபடுத்திக்கணும். அதுதான் அல்டிமேட் கோல், ஒரு மனிதன் செய்யக்கூடிய மிக சிறந்த ஒரு கடமை. ஆனா அந்த மனித பிரிவில் அதை செய்யாமல் இருக்கும் பட்சத்துல மறுபடியும் உங்களுக்கு என்ன ஆகுது? பகவான் மேலேயும் சாஸ்திரத்து மேலே நம்பிக்கை இல்லாதனால அவங்க தனக்கு தோணின விஷயங்கள்லாம் முக்குணங்களுக்கு ஏத்த மாதிரி செய்ய ஆரம்பிக்கும் போது, அதுவும் சாஸ்திரம் பகவான் மேல நம்பிக்கை இல்லைன்னா கண்டிப்பா ரஜோகுணம் தமோகுணம் கூட மேலோங்கி இருக்கும் இல்லைங்களா? அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க? அதற்கேற்ற செயல்களை செஞ்சு மறுபடியும் பாபங்களை சேகரிச்சு மறுபடியும் தாழ்ந்த பிறவிலிருந்து அவங்க மறுபடியும் அவங்களோட சுழற்சி ஆரம்பிக்கணும். இந்த மாதிரி கஷ்டங்கள்லாம் இருக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அப்ப குணத்தினாலதான் நம்மளுக்கு குணங்களோட சம்பந்தப்படுறதுனாலதான் நமக்கு இந்த பிறப்பிறப்பு சுழற்சி அப்படின்னு நம்ம தெரிய வருது இல்லைங்களா? அப்ப அந்த குணங்கள், அந்த ப்ராப்ளம் தெரிஞ்சு போச்சு. அந்த குணங்களை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த குணங்களை பத்தி தெரிஞ்சுட்டு அந்த குணங்கள்ல இருந்து எப்படி வெளியில வர்றது அப்படின்ற மார்க்கம். பகவானை சரணமடையும் போது, பகவானுக்கு பக்தி சேவை செய்யும் பொழுது மட்டுமே நம்மளால என்ன பண்ண முடியும்? நம்மளால முக்தி அடைய முடியும். பகவான் விஷ்ணு மட்டுமே என்ன பண்ண முடியும்? முக்தி அப்படின்ற ஒரு தாத்பரியத்தை கொடுக்க முடியும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கிறோம் இல்லைங்களா? அப்ப பக்தி சேவையில ஈடுபடணும் அப்படின்ற விஷயங்களை நம்ம இன்னைக்கு அத்தியாயத்துல நம்ம பார்ப்போம். हरे कृष्ण ललिता माता जी, प्रणाम. मंगलाचरण वासिंगला कृष्ण माता जी पढ़िके. हरे कृष्ण. ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानशलाकया चक्षुर उन्मिलितं येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकम्. वन्देऽहं श्रीगुरो श्रीयुधपदकमलं श्रीगुरून् वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं सात्वैदं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्य देवं श्रीराधा कृष्ण पादान् सहगण ललिता श्री विशाखान्वितां च. हे कृष्णा करुण सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कांता राधा कांता नमोस्तुते. तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी विषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतरुभ्य च कृपा सिन्धुभ्य च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदांत स्वामिनिति नामिने. नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रसारिणे निर्विशेष शून्यवादी पश्चात्य देशधारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे हरे
ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, தேங்க்யூ so மச். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ், இன்னைக்கு நம்ம அத்தியாயம் 14 பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி அத்தியாயம் 13 சுருக்கம் என்ன அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். அர்ஜுனனின் 6 கேள்வி அது என்ன அப்படின்றத 13.1 ஏதத் வேதித்து மிச்சாமி அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமா நம்ம பார்த்தோம். சேத்திர மற்றும் சேத்திரஜ்ஞ ஞானத்தின் விளக்கம் 13.2 7 வரைக்கும் சேத்திரஜ்ஞம் சாப்பி மாம் வித்தி அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமா நம்ம பார்த்தோம். அறிவை பெறுவதற்கான செயல்முறை 13.8 12 வரைக்கும் மயி சானன்ய யோகேன அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமா நம்ம பார்த்தோம். ஞானம் அறிவின் பொருள் 13.13 19 வரைக்கும் சர்வதக் பாணிபதம் தத் சர்வத்தோ அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமா நம்ம பார்த்தோம். பிரகிருதி புருஷா மற்றும் யூனியன் 13.20 26 வரைக்கும் காரணம் குண சங்கோஷ்ய அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமா நம்ம பார்த்தோம். அறிவின் பார்வை 13.27 35 வரைக்கும் சேத்திரஜ்ஞ யோரேவ மந்திரம் ஞான சக்ஷுஷா அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமா நம்ம பார்த்தோம். சரிங்களா? அப்ப நம்ம இதுல இன்னொரு முக்கியமான ஒரு விஷயமும் பார்த்தோம். ஞானம்னா என்ன அப்படின்றத பகவான் 20 விஷயங்கள் கொடுத்திருப்பாங்க. அதுல அடக்கத்துல இருந்து ஆரம்பிச்சு தத்துவத்தை தெரிஞ்சுக்கிற வரைக்கும் நம்ம பார்த்தோம். அதுல முக்கியமா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தூய பக்தி செய்யறது சிறந்தது அப்படின்றத பார்த்தோம். அந்த தூய பக்தியை செய்யறதால மட்டுமே கூட நம்மளால என்ன பண்ண முடியும், அனைத்து விதமான அந்த 20 பண்புகளையும் நம்மளால கொண்டு வர முடியும். இந்த 20 பண்புகளை தவிர வேற எது மற்றது எல்லாமே அஞ்ஞானம் அப்படின்றது பகவான் குறிப்பிட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஞேயம் அறிவின் பார்வை இதெல்லாம் பத்தி நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அப்புறம் நம்ம குணங்கள் எப்படி இந்த பிறப்பிறப்பு சுழற்சியில இருக்கிறோம் அந்த தத்துவத்தையும் நம்ம பார்த்தோம். இன்னைக்கு நம்ம 14 அத்தியாயம் 14 சுருக்கம் என்ன அப்படின்றத நம்ம பார்த்துலாம். குணங்களின் நிபந்தனை 14.1 14.9 வரைக்கும் இதம் ஞான முபாஸ்ரித்ய அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலம் நம்ம பார்ப்போம். குணாதிசயங்கள் செயல்களில் மற்றும் இறப்பு அப்படின்றது என்ன அப்படின்றத 14.10 14.18 வரைக்கும் யதா சத்வே பிரவருத்தேது அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலம் நம்ம பார்ப்போம். முறைகளை மாற்றுதல் 14.19 14.27 வரைக்கும் மாம்சயோ அவ்விய பிச்சாரணை அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமா நம்ம பார்ப்போம். ஹரே கிருஷ்ண மாதாஜி 14.1. ஹரே கிருஷ்ணா. ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமः. அத சதுர்தசோऽध्याय குணத்ரய விபாக யோகः. ஸ்ரீ பகவான் உவாச்ச பரம் பூயः பிரவக்ஷ்யாமி ஞானானாம் ஞானமுத்தமம் யஜ்ஞாத்வா முனய சர்வே பராம் சித்திமிதோ கதாः. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பகவான் கூறினார், மீண்டும் ஞானங்களில் எல்லாம் சிறந்ததான உன்னதமான ஞானத்தை நான் உனக்கு கூறுகின்றேன். இந்த ஞானத்தை அறிந்தே முனிவர்கள் எல்லோரும் உன்னதமான பக்குவத்தை அடைந்தனர் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? ஞானங்களில் சிறந்த ஞானம் இந்த குணங்களை பத்தி தெரிஞ்சுக்கிறதுன்றது நம்ம பார்க்கிறோம். இந்த ஞானத்தை அறிந்த பிறகே முனிவர்கள் தவம் எல்லாம் செய்யறாங்க இல்லைங்களா? அவங்க என்ன பண்றாங்க, இந்த முக்குணங்களோட சம்பந்தப்படுறதுனால தான் பிறப்பிறப்பு சூழ்ச்சியில் நம்ம மாட்டிக்கிறோம்ன்றது தெரிஞ்சு என்ன பண்றாங்க, அந்த குணங்களிலிருந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, எப்பயுமே தன்னை தனிமைப்படுத்திப்பாங்க இல்லைங்களா? மனதையும் புலன்களையும் கட்டுப்படுத்தி பகவான் மேல நித்தியமா அவங்க என்ன பண்ணுவாங்க, தவம் பண்ணுவாங்க. அப்போ அவங்களுக்கு என்ன ஏற்படுது, இந்த முக்குணங்களோட சம்பந்தம் இல்லாததுனால அவங்க லிபரேட் ஆகுறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இந்த ஞானத்தை அறிந்தே முனிவர்கள் எல்லோரும் உன்னதமான பக்குவத்தை அடைந்தனர் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 14.2. இதம் ஞானமுபாஸ்ரித்ய மம சாதர்மமாகதாः சர்கேபி நோபஜாயந்தே பிரளயேன வியதந்தி ச. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த ஞானத்தில் நிலை பெறுவதால் ஒருவன் என்னுடைய சுய இயற்கை போன்றதான தெய்வீக இயற்கை அடைய முடியும். ஏன்னா இந்த முக்குணங்களும் இந்த ஜட சம்பந்தப்பட்ட விஷயம் இல்லைங்களா? அதே மாதிரி நம்மளோட இந்த சரீரத்திலயும் பாத்தீங்கன்னா ஜட சரீரம் பஞ்சபூதங்களானது, அதுக்கப்புறம் இந்த ஸ்தூல சரீரம், இது ரெண்டும் இந்த ஜட உலக சம்பந்தப்பட்டது. ஆத்மா அது பகவானோட ஸ்வரூபமா நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்ப ஆத்மா மட்டும் தனியா நம்ம பார்த்தோம் அப்படின்னா பகவானோட ஸ்வரூபம். அப்போ இந்த ஸ்தூல சரீரமும் இந்த ஜட சரீரம் இதெல்லாம் இந்த ஜட இயற்கை குணங்களுக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களோட
உள்ளது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அப்போ இந்த ஞானத்தில் நிலை பெறுவதால் ஒருவன் என்னுடைய சுய இயற்கையை, பகவானோட சொரூபம், சச்சிதானந்த சொரூபம் போன்றதான தெய்வீக இயற்கையை அடைய முடியும். அப்ப இந்த முக்குணங்களோட சம்பந்தப்படாம இருக்கும் சமயத்துல நம்ம ஆத்மா நிலைப்பாடு மட்டும்தான் இருக்கும். அப்ப அது யாரோட சுரூபமா இருக்கும்? பகவானோட சுரூபமா இருக்கும். அப்ப இல்ல நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? டிட்டாச்சா இருக்கணும், ரினவுன்ஸ்டா இருக்கணும். பகவானோட ஒரு விஷயம் 6 ஆப்புலன்சஸ் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? பகவான் கிட்ட 6 ஆப்புலன்சஸ் ரினவுன்ஸ்ட் ஆர்டர்ல இருப்பாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அந்த மாதிரி நம்மளும் வந்து இந்த முக்குணங்களோட சம்பந்தப்படாம இருக்கும் பட்சத்துல பகவானோட இயற்கையை நம்மளால அடைய முடியும். அதுதான் இங்க குறிப்பிடுறாங்க. என்னுடைய சுய இயற்கையை போன்றதான தெய்வீக இயற்கை அடைய முடியும். இவ்வாறு நிலை பெற்று இந்த நிலையில யார் இருக்காங்களோ ஒருவன் படைப்பின் போது பிறப்பதோ அழிப்பின் போது தொல்லையுறுவதோ இல்லை. அப்ப இந்த பிறப்பு இறப்பு சுழற்சியில அவங்க ஈடுபடாம இருப்பாங்க அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 14.4 सर्वयोनिषु कौन्तेय मूर्तयः सम्भवन्ति याः तासां ब्रह्म महद्योनिर् अहं बीजप्रदपिता. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. குந்தையின் மைந்தனே, இந்த ஜட இயற்கையில் எல்லா வாழ்க்கை இனங்களும் பிறப்பால் சாத்தியமாக்கப்படுகின்றன என்பதும் நானே விதையளிக்கும் தந்தை என்பதும் புரிந்து கொள்ளப்பட வேண்டும் அப்படின்றது இங்க நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? ஜட இயற்கையில் எல்லா வாழ்வினங்களும் பிறப்பால் சாத்தியமாக்கப்படுகின்றன. நானே விதையளிக்கும் தந்தை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பகவான் தான் சோர்ஸ் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி ஓகே 14.5 सत्तं रजस्तम इति गुणा प्रकृति संभवाः निबद्धन्ति महाबाहो देहे देहिनमव्ययम्. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல சிறந்த ஞானம் இது அப்படின்றத பகவான் சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த ஞானத்தில் நிலை பெற்றதுனால முனிவர்களும் என்ன பண்றாங்க? வந்து நல்ல நிலையில நிலை பெறாங்க அப்படின்றத பார்த்தோம். அதுக்கப்புறம் இந்த ஞானத்தை தெரிஞ்சுக்கிறதுனால பகவானோட சுய இயற்கை அது மாதிரி நமக்கும் வந்து கிடைக்கும் அப்படின்றத பார்க்கிறோம். அது ஆத்மஸ்வரூபத்துல இருப்போம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த பிறப்பு இறப்புனால பாதிப்பு ஏற்படாது அப்படின்றதையும் பார்க்கிறோம். சரிங்களா? இந்த ஸ்லோகத்துல ஜட இயற்கை முக்குணங்களால் ஆனது. ஜட இயற்கைன்னு சொல்லிட்டே இருக்கோம் இல்ல? இந்த ஜட உலகம் இதுல வந்து ஜட இயற்கை முக்குணங்கள் அது என்னென்ன அப்படின்னா சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம் ஆகும். உயிர்வாழி இயற்கையின் தொடர்பில் வந்தடையும் போது எப்போ ஒரு ஆத்மா இந்த ஜட இயற்கையோட சம்பந்தப்படுதோ இந்த குணங்களால் கட்டுப்படுத்தப்பட்டவன் ஆகின்றான். எந்த ஒரு சூழ்நிலையும் இந்த முக்குணங்கள்ல ஏதோ ஒரு சூழ்நிலையில நம்ம இருப்போம். அதுதான் இந்த குணங்களால் கட்டுப்படுத்தப்பட்டவன் ஆகின்றான் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். எப்போ ஆத்மா இந்த ஜட இயற்கையோட சம்பந்தப்படும் நேரத்துல ஜட இயற்கைன்றது முக்குணங்களால் ஆனது. சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். பகவான் இந்த முக்குணங்களையும் கண்ட்ரோல் பண்றவங்க, இந்த முக்குணங்களும் லிவிங் என்டிட்டி கண்ட்ரோல் பண்ணும் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். அது கையில நம்ம எப்படி இருப்போம்? பொம்மலாட்டம் மாதிரி முக்குணங்கள் நம்மள என்ன பண்ணும்? ஆட்டுவிக்கும் அப்படின்ற நம்ம இங்க பார்க்கிறோம். மாதாஜி 14.6 तत्र सत्त्वं निर्मलत्वात् प्रकाशकमनामयं सुखसङ्गेन बध्नाति ज्ञानसङ्गेन चानग. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பாபமற்றவனே சத்வகுணம். இப்ப நம்ம ஒரு குணத்தோட இயற்கை என்ன அப்படின்றத நம்ம பார்ப்போம். சரிங்களா? பாபமற்றவனே சத்வகுணம் மற்றவர்களை விட ரஜோகுணம் தமோகுணத்தை விட தூய்மையானதாகும். சரிங்களா? தூய்மையானதாக இருப்பதால் ஒருவனை எல்லா பாப விளைவுகளிலிருந்தும் விடுவிக்கிறது. சத்துவகுணத்தில் உள்ளவங்க என்னைக்குமே அந்த மத்த 2 குணங்கள் ரஜோகுணம் தமோகுணம் அது இல்லாம இருப்பாங்க. அதனால அவங்க என்ன செய்ய மாட்டாங்க? பாப செயல்கள் அவங்க செய்ய மாட்டாங்க. அதனால ஒருவனை எல்லா பாப விளைவுகளிலிருந்தும் விடுவிக்கிறது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். இந்த குணத்தில் நிலை பெற்றவர்கள் ஞானத்தை வித்து செய்து கொள்கின்றனர் அப்படின்றத பார்க்கிறோம். முடிஞ்ச வரைக்கும் ஆன்மீக பாதையில இருப்பாங்க. நிறைய வேதத்தின் தாத்பரியங்கள்லாம் தெரிஞ்சு அந்த தர்ம வழியில அவங்க தன்னை ஈடுபடுத்திப்பாங்க. சரிங்களா? இருந்தாலும் இன்பத்தை பற்றிய கருத்தால் கட்டுண்டவர்கள் ஆகிவிடுகின்றனர். சரி, இவங்க செய்யறதெல்லாமே நல்ல நல்ல விஷயங்கள் தான். வேதத்தெல்லாம் கடைபிடிக்கிறாங்க. பகவான் மேல் நம்பிக்கை இருக்கு, வேதத்தின் மேல் நம்பிக்கை இருக்கு. ஆனா இவங்க எப்படி கட்டுண்டு மறுபடியும் பிறப்பு இறப்பு சுழற்சியில இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்களுக்கு எப்பயுமே மனசுல ஒரு சந்தோஷம் இருக்கும் இல்லைங்களா? நம்ம எப்பயுமே நல்ல விஷயங்கள் தான் செய்யறோம் அப்படின்ற ஒரு எண்ணம் ஏற்படும் இல்லைங்களா? எப்பயுமே நம்ம ஒரு நல்லது ஒரு சேரிட்டி கொடுத்தா கூட நம்ம இன்னைக்கு தானம் பண்ணும்போது ஒரு சந்தோஷத்தை அனுபவிக்கிறோம் இல்லைங்களா? அந்த சந்தோஷத்தை அனுபவிக்கிறோம். அந்த செயலுக்கான
சந்தோஷத்தை அனுபவிக்கிறோம் இல்லைங்களா, அதுதான் வந்து நம்மள கட்டுண்டவங்களா ஆக்குது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இன்பத்தை பற்றிய கருத்தால் கட்டுண்டவர்கள் ஆகிவிடுகின்றனர் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதை டிவோட்டிஸ் என்ன பண்ணுவாங்க, பகவானோட அனுகிரகத்தால நான் இந்த விஷயத்த செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் அப்படின்ற விஷயத்துல செய்யற எல்லா செயலையும் பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். ஆனா வந்து ஃப்ரூட்டிவ் ரிசல்ட்ஸ் எதிர்பார்த்து பண்றவங்க நிறைய சேரிட்டி செய்வாங்க, அதற்கான பலனை எதிர்பார்த்து அவங்க செய்வாங்க. அப்ப அவங்க அதுல கட்டுண்டு இருக்கிறாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 14.7. रजो रागात्मकं विद्धि तृष्णा संग समुद्भवं तन्निबध्नाति कौन्तेय कर्म संगेन देहिनम्. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்தது ரஜோகுணம். குந்தியின் மகனே, ரஜோகுணம் எல்லையற்ற ஆவல்களாலும் விருப்பங்களாலும் பிறந்தது. இதனால் ஒருவன் ஜட பலன் நோக்கு செயல்களில் கட்டுண்டவன் ஆகின்றான் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? ரஜோகுணத்தோட நிலைப்பாடு என்ன, எல்லையற்ற ஆவல்கள், நிறைய ஆசைகள் இருக்கும், நிறைய இந்த உலகத்துல நம்ம அனுபவிக்கணும், நிறைய சந்தோஷங்களை அனுபவிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் அவங்களுக்கு இருக்கும். ஆவல், அப்புறம் விருப்பம், அதுக்காக அவங்க வந்து தன்னோட வாழ்க்கை ஃபுல்லா அர்ப்பணம் பண்ணுவாங்க. சரிங்களா? அந்த மாதிரி விஷயங்கள பிறந்தது. அப்போ பலன் நோக்கு செயல்கள், சரிங்களா, பலன் எதிர்பார்த்து செய்யற நிறைய செயல்கள் அவங்கள ஈடுபடுத்திப்பாங்க. அப்ப அவங்க என்ன ஆகுறாங்க, அந்த விஷயத்தினால அவங்க கட்டுண்டு இருக்காங்கன்றத நம்ம பார்க்கிறோம். மாதாஜி 14.8. तमस्तत्त्व ज्ञानजं विद्धि मोहनं सर्वदेहिनां प्रमादालस्य निद्राभि तन्निबध्नाति भारत. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பரதனின் மைந்தனே, தமோகுணம் எல்லா உயிர் வாழிகளின் மயக்கத்திற்கும் காரணமாகிறது. இந்த குணத்தின் விளைவு கட்டுண்ட ஆத்மாவை பிணப்பவையான பித்தமும் சோம்பலும் உறக்கமும் ஆகும் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? தமோ குணம்ன்றதே வந்து முழுக்க முழுக்க விக்கர்மா, அறியாமையினால செய்யக்கூடிய விஷயங்கள், பகவான் மேல நம்பிக்கை இல்லாத, சாஸ்திரத்து மேல நம்பிக்கை இல்லாத உள்ளவங்களோட நிலைப்பாடு. சரிங்களா? அவங்களுக்கு நன்மை தீமை தெரியாது, அதர்மம் அப்படின்னு தெரிஞ்சாலுமே அந்த விஷயத்த தான் அனுபவிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்துல அவங்க தன்னை ரொம்பவே மும்முரமா ஈடுபடுத்திப்பாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இதெல்லாம் தமோகுணத்தின் நிலைப்பாடு. தமோகுணம் எல்லா உயிர்வாழிகளின் மயக்கத்திற்கும் காரணமாகிறது. இந்த குணத்தின் விளைவு கட்டுண்ட ஆத்மாவை பிணிப்பவையான பித்தமும் சோம்பலும் உறக்கமும் ஆகும். ரொம்ப லேசியா இருப்பாங்க, பாசிட்டிவ் ஆட்டிடியூடோட இருக்க மாட்டாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். மாதாஜி 14.9. सत्वं सुखे संजयति रजः कर्मणि भारत ज्ञानमावृत्य तु तमः प्रमादे संजयत्युत. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அப்போ இது வரைக்கும் நம்ம பார்த்தது 3 குணங்கள் பார்த்தோம். அதுல நம்ம எப்படி கட்டுண்டு இருக்கோம்ன்றத நம்ம பார்த்தோம். சத்துவகுணம் ஒருவனை இன்பத்திற்கும், தான் செய்யற நல்ல நல்ல செயல்கள்னால அவங்க சந்தோஷத்தோட அனுபவிக்கிறாங்க இல்லைங்களா, அத அந்த இன்பத்திற்கும். ரஜோகுண செயல்கள் பலனிற்காகவும், தமோகுணம் பைத்தியக்காரத்தனத்திற்காகவும் கட்டுப்படுத்தப்படுகிறது அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். மாதாஜி 14.10. रजस्तमश्चाभिभूय सत्वं भवति भारत रजसत्वं तमश्चैव तमसत्वं रजस्तथा. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பரதனின் மைந்தனே, சத்துவகுணத்தை தோற்கடித்துக் கொண்டு சில சமயங்களில் ரஜோகுணம் உயர்ந்ததாகி விடுகிறது. மேலும் சில சமயங்களில் சத்துவகுணம் ரஜோகுணத்தை தோற்கடிக்கவும், வேறு சில சமயங்களில் தமோகுணம் சத்துவகுணத்தையும் ரஜோகுணத்தையும் தோற்கடிக்கவும் செய்கின்றன. இவ்வாறு உயர்நிலைக்கான போட்டி இருக்கிறது. இந்த 3 குணங்களும் எல்லார்கிட்டயும் உண்டு இல்லைங்களா? ஒரு மனிதன் மட்டும் சத்துவகுணம், ஒரு மனிதன் ஃபுல்லா ரஜோகுணம்ன்றது கிடையாது. எல்லா மனிதர்களுமே இந்த 3 குணங்களோட இருப்பாங்க. ஆனா உயர்ந்த ஒரு குணம் மட்டும் இருக்கும். சிலவங்க வந்து எல்லாமே நல்ல நல்ல காரியங்களா செய்வாங்க, எல்லாருக்கும் உதவி செய்யறது, சரிங்களா, அந்த மாதிரி நல்ல நல்ல வேத தர்ம வழியில இருக்கணும், நியாயமா இருக்கணும், நேர்மையா இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்துல இருப்பாங்க இல்லைங்களா. அவங்கள நம்ம பார்க்கும்போது சொல்லுவோம், இவங்க ரொம்ப நல்ல மனிதர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா. அந்த மாதிரி இருக்கும்போது அவங்க கிட்டயும் ரஜோகுணம் தமோகுணம் இருக்கும், ஆனால் சத்துவகுணம் உயர்ந்திருக்கும். அதே மாதிரி ரஜோகுணம் உள்ளவங்க தன்னோட தான் நிறைய அச்சீவ் பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயம், தன்னோட ஆசைகள் நிறைய வச்சிருப்பாங்க, அதை அச்சீவ் பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயத்தோட அவங்க முனைப்பா அதுல ஈடுபட்டு இருப்பாங்க. கொஞ்சம் சுயநலமாவும் அவங்கள பார்த்தா நம்மளுக்கு தெரியும். சரிங்களா? வேற எதை பத்தியும் யோசிக்க மாட்டாங்க. அவங்களோட எய்ம் என்னவோ அதை மட்டுமே போக்கஸ்டா இருப்பாங்க. அந்த மாதிரி உள்ளவங்க
நிறைய அந்த மாதிரி குணங்களோட உள்ளவங்க. அவங்ககிட்டயும் சத்துவகுணம் தமோ குணமும் இருக்கும். ஆனா ரஜோகுணம் மேலோங்கி இருக்கும். அப்ப நம்ம அவங்கள பார்க்கும்போது அவங்க அவங்களுக்காக வந்து நிறைய விஷயங்கள் செஞ்சுப்பாங்கன்ற மாதிரி நம்மளுக்கு ஒரு எண்ணம் ஏற்படும் இல்லைங்களா? தமோ குணத்துல உள்ளவங்க எதுலயுமே நாட்டம் இல்லாம இருப்பாங்க. எதுலயுமே வந்து ஒரு விருப்பம், அப்புறம் வந்து ஒரு சோம்பல் அதிகமா உள்ளவங்களா இருப்பாங்க. ஒரு நல்ல ஒரு தனக்கும் நல்லது செய்யாம, பிறருக்கும் நல்லது செய்யாம, உயர்ந்த நோக்கங்கள்லாம் இல்லாம அவங்களோட வாழ்க்கைய அவங்க வாழ்ந்துட்டு இருப்பாங்க அப்படின்றத பார்க்கிறோம். இதுல பார்க்கும்போது அவங்ககிட்டயும் சத்துவகுணமும், ரஜோகுணமும் இருக்கும். ஆனா தமோகுணம் மேலோங்கி இருக்கும். ஆனா அது நம்ம பார்க்கும்போது ஒருத்தவங்க இவங்க நல்லவங்க, இவங்க கெட்டவங்க அப்படின்னு நம்ம சொல்றோம்னா, குணத்தின் அடிப்படையில சொல்றோம் இல்லைங்களா? அப்ப குணம் தான் ஒருத்தவங்கள அடையாளம் காமிக்குது. நம்ம யாரையாவது யோசிச்சோம் அப்படின்னா, அவங்களோட உருவமும், அவங்களோட குணமும் தான் நமக்கு வரும் இல்லைங்களா? நினைவுக்கு. அப்ப குணம்ன்றது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். அப்போ ஒரு மனிதன்கிட்டயுமே இந்த 3 குணங்களும் இருக்கு. ஆ அதுல என்னன்னா, எப்பயுமே வந்து உயர்நிலைக்கான போட்டி. அதனால தான் மனம் வந்து போர்க்களமாட்டம் இருக்கும். சஞ்சலம் நிறைஞ்சதா இருக்கு. அதனால தான் பகவத்கீதை பகவான் எங்க குடுத்திருக்காங்க அர்ஜுனருக்கு? போர்க்களத்துல பகவத்கீதைய உபதேசம் பண்ணியிருக்காங்க. அர்ஜுனரோட நிலைப்பாடு எப்படி இருந்தது? சஞ்சலமா இருந்தது இல்லைங்களா? ஃபர்ஸ்ட் அத்தியாயமே நம்ம பார்த்தது விஷாத யோகம். கவலையோட இருந்தாங்க, சஞ்சலத்தோட இருந்தாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்ப போர்க்களம் மாரி உள்ள இடத்தில் பகவான் வந்து பகவத்கீதைய அர்ஜுனருக்கு குடுத்திருக்காங்க. அப்ப அர்ஜுனர் என்ன பண்ணாங்க? அந்த பகவானோட உபதேசத்த எடுத்துக்கிட்டு, அதுல அவங்க என்ன பண்ணாங்க? பகவானோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் படி அவங்க வாழ்க்கைய அவங்க வாழ்ந்தாங்க. ஃபாலோ பண்ணாங்கன்னு நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி நம்மளோட மனத்துல இந்த 3 குணங்களுக்கு இடையே எப்பயுமே போட்டி நிலவிக்கிட்டே இருக்கும். அப்ப நம்ம என்ன பண்ணணும்? போர்க்களம் நிறைந்த இந்த சிச்சுவேஷன்ல நம்ம என்ன பண்ணணும்? பகவானோட இன்ஸ்ட்ரக்ஷன். பகவான் என்ன குடுத்திருக்காங்க பகவத்கீதையில? கர்மங்களை தியாகம் செஞ்சு, அதாவது கர்ம பலன்களை தியாகம் செய்யணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. பக்தி யோகத்துல ஈடுபடுத்திக்கணும். பக்தி யோகம் முழுக்க நம்ம என்ன பார்த்தோம்? உன்னுடைய மனதை என்னில் நிலைநிறுத்து. மனம் அது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். அது சஞ்சலமானது, நம்மளை அமைதியா வைத்திருக்காத ஒரு விஷயம். அப்போ உன்னுடைய அப்படிப்பட்ட மனதை என் மீது நிலைநிறுத்தி எனக்கு பக்தி சேவையில் ஈடுபடு. இததான் வந்து ரொம்பவே ஆழ்ந்து சொல்லிட்டே இருப்பாங்க இல்லைங்களா? ஆழமான கருத்தா ஒரு அத்தியாயத்துல நம்ம பார்த்தோம். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? மனதை அப்படி சஞ்சலமான மனதை பகவான் மீது நிலைநிறுத்தணும் அப்படின்றத பார்க்கிறோம். சரிங்களா? அப்ப எதனாலன்னா இந்த முக்குணங்களோட போட்டி எப்பயுமே அந்த மனதில் இருந்துகிட்டே இருக்கும். சில சமயம் எப்படி இருக்கும்? சத்துவகுணம் மேலோங்கி இருக்கும். ரஜோகுணம் தமோகுணத்தை விட. சில சமயம் ரஜோகுணம் மேலோங்கி இருக்கும். சத்துவகுணம் தமோகுணத்தை விட. சில சமயம் தமோகுணம் மேலோங்கி இருக்கும். சத்துவகுணம் ரஜோகுணத்தை விட. இப்படி உயர்நிலைக்கான போட்டி இந்த 3 குணங்களுக்கு இடையே நடந்துகிட்டே இருக்கு. அந்த மாதிரி ஒரு போட்டி நிலவும்போது பகவானோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் படி நம்ம சத்துவ குணத்தில் நிலைப்பாடு பெற்று பக்தி யோகத்துல நம்ம ஈடுபடணும் அப்படின்றத நமக்கு பகவத்கீதையில பகவான் குறிப்பிட்டு கொடுக்குறாங்க அப்படின்ற நம்ம பார்க்கிறோம். இதை நம்ம வாழ்க்கையிலும் நம்ம கொண்டு வர வேண்டிய ஒரு விஷயம். இதுதான் வந்து 3 குணங்கள். மனம் ஒண்ணு தன்னோட பக்கம் இழுக்கும். சமயத்துல சத்துவகுணம் ஜெயிச்சிருக்கும், சமயத்துல ரஜோகுணம் உயர்ந்த நிலையில இருக்கும், சமயத்துல தமோகுணம் உயர்ந்த நிலையில இருக்கும் அப்படின்றதான் இங்க தாத்பரியம். माताजी 14.11 सर्वद्वारेषु देहेऽस्मिन् प्रकाश उपजायते ज्ञानं यदा तदा विद्यात् विवृद्धं सत्त्वमित्युत. हरे कृष्ण माताजी. உடலில் 2 கண்கள், 2 காதுகள், 2 நாசி துவாரங்கள், வாய், பிறப்புறுப்புகள், குதம் ஆகிய 9 கதவுகளும் சத்துவகுணத்தின் அறிகுறியால் பிரகாசப்பட்டு இருக்கும் பொழுது ஒருவன் சத்துவகுணத்தை விருத்தி செய்து கொண்டிருக்கிறான் என்று புரிந்து கொள்ள வேண்டும். சத்துவகுணத்தில் இருக்கும்போது இந்த நிலைப்பாடோடு இருப்பாங்க. சரிங்களா? சத்துவகுணத்தில் சரியான நிலையில் காணவும், அதாவது தர்மம் அதர்மத்தை பிரிச்சு சரியான வழியை வந்து எடுத்துக்கிற ஒரு சூழ்நிலையில இருப்பாங்க. காணவும், கேட்கவும், சுவைக்கவும் முடியும். மேலும் தூய்மையுற்றவன் ஆகின்றான். அப்போ நல்ல நல்ல விஷயங்களை செய்யறதுனால அவங்க கிட்ட பாபம் அண்டாது. அவங்க எப்படி இருப்பாங்க? தூய்மையானவங்களா இருப்பாங்க. மகிழ்ச்சியின் அறிகுறிகளுடைய அபிவிருத்தி ஒவ்வொரு கதவிலும் தெரியும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். இதுவே சத்துவகுணத்தின் நிலை அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? 9 வாயில்கள் கொண்ட உடல் அப்படின்னு நம்ம வந்து பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்போ சத்துவகுணத்தில் உள்ளவங்க எப்படி இருப்பாங்கன்றதோட நிலைப்பாடுதான் இந்த ஸ்லோகத்துல நம்ம பார்க்கிறோம். அவங்களால எல்லாமே கரெக்டான புரிதல்ல. இப்ப அர்ஜுனர் பாருங்க, பகவத்கீதை கேட்டாங்க, திருதராஷ்டிரம் கேட்டாங்க. ஆனா திருதராஷ்டிரால என்ன பண்ண முடியல? பகவத்கீதையோட தாத்பரியத்தை எடுத்துக்க முடியல. ஆனா அர்ஜுனனால எடுத்துக்க முடியுது. எதனால? சத்துவகுணத்தில் சரியான நிலையில் காணவும், கேட்கவும், சுவைக்கவும் முடியும் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். மேலும் தூய்மையுற்றவன் ஆகின்றான் அப்படின்றது பார்க்கிறோம். ஆனா அர்ஜுனர் வந்து ரொம்பவே பியூர் டிவோட்டி.
நமக்காக பகவத்கீதைய அத குடுக்கணும்ன்றதுக்காக பகவான் என்ன பண்ணாங்க, அர்ஜுனருக்கு ஒரு மாயத்திரைய குடுத்திருந்தாங்கன்றதுதான் தாத்பரியம். சரிங்களா? ஏன்னா எப்பயுமே பியூர் டிவோட்டீஸ் வந்து பகவானோட லீலைகள்ல பங்கெடுத்துப்பாங்க. அதனால அந்த அவங்க அவங்க வந்து ஒரு கலக்கம்லாம் ஏற்படுறாங்க அப்படின்னா, அது வந்து பகவான் நமக்கு ஏதோ ஒரு விஷயம் குடுக்கறதுக்காக அவங்களுக்கு அந்த மயக்கத்த குடுக்குறாங்கன்ற ஒரு தாத்பரியம் தான். ஆனா உண்மையில அவங்கலாம் எப்படி? ரொம்பவே உன்னதமான டிவோட்டீஸ் அப்படின்னு தான் இங்க நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயமும் கூட. இப்ப சத்துவகுணத்தின் நிலைகளை நம்ம பார்த்தோம். மாதாஜி 14.12. लोभ प्रवृत्तिरारंभ कर्मणामशमस्पृहा रजसेतानि जायन्ते विवृत्ते भरतर्षभ. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பரதகுல பரதகுல தலைவனே, ரஜோகுணத்தின் ஏற்றம் இருக்கும்பொழுது பெரும் பற்று, கட்டுப்படுத்த இயலாத ஆசை, ஏக்கம், கடின உழைப்பு இவைகளின் அறிகுறிகள் தோன்றுகின்றன. இதெல்லாம் பாத்தீங்கன்னா துரியோதனோட ஆசைகளா இருக்கும் இல்லைங்களா? பெரும் பற்று ஃபர்ஸ்ட் ஹஸ்தினாபுரத்துல இருந்தது, அப்புறம் இந்திரபிரஸ்தத்தை பார்த்தாங்க, அதையும் தான் வச்சுக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை வந்துச்சு இல்லைங்களா? அதுதான் பெரும் பற்று, கட்டுப்படுத்த இயலாத ஆசை, எப்படியாவது அடைஞ்சிடணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்கும். கிடைக்கலன்னா ஏக்கம், அதற்கான மறுபடியும் கடினமான உழைப்பு, இதெல்லாம் சேர்ந்து இருக்கிறதா ரஜோகுணத்தின் அறிகுறிகள். இது எல்லாமே எதுல இருக்கும்? பகவானை பத்தி இருக்காது. எல்லாமே இந்த ஜட உலகத்தில் உள்ள இன்பங்களை நோக்கி இருக்கும். அதனால அது என்னது, அவ்வளவு உயர்ந்த ஒரு விஷயம் கிடையாது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அப்ப ரஜோகுணத்தில் ஏற்றம் இருக்கும் பொழுது பெரும் பற்று, கட்டுப்படுத்த இயலாத ஆசை, ஏக்கம், கடின உழைப்பு. இப்ப உள்ள நிறைய பேரோட வாழ்க்கை இப்படிதான் இருக்கு இல்லைங்களா? நிறைய ஆசைகள், பற்று, அப்புறம் அது கிடைக்கலன்னா ஏக்கம், அதுக்காக மறுபடியும் கடின உழைப்பு, இதுலயே அவங்க வாழ்க்கை வந்து நிறைய அவங்க ஸ்பெண்ட் பண்ணிட்டே இருப்பாங்க. பக்தி, இது டிவோஷனல் சர்வீஸ் எல்லாம் சொன்னோம்னா அதெல்லாம் வந்து எனக்கு நேரமும் இல்லை அப்படின்றத வந்து அவங்க சொல்லிடுவாங்க இல்லைங்களா? ஆனா இது எல்லாமே என்னது, டெம்பரரியான ஒரு விஷயம் தான். இந்த உடல் அழியும் போது இது அத்தனையும் அழிஞ்சிடும் அப்படின்றது அவங்களுக்கு தெரியறது இல்ல. ஆத்மா நித்தியமானது, ஆத்மாவுக்கு சம்பந்தமான விஷயத்துல நம்ம ஈடுபடுத்திக்கணும் அப்படின்ற அந்த நாலேஜ் அவங்களுக்கு அவ்வளவு ஆழ அவங்களுக்கு பதியறது இல்ல. அதனால அவங்க என்ன பண்ணிடுறாங்க, இந்த மாதிரி டெம்பரரியான விஷயத்துல அவங்க வாழ்க்கையை நிறைய செலவு பண்ணாங்கன்றத பார்க்கிறோம். அப்ப இதெல்லாம் ரஜோகுணத்தின் அறிகுறிகளை நம்ம பார்க்கிறோம். மாதாஜி 14.13. अप्रकाशो प्रवृत्तिश्च प्रमादो मोह एव च तमसेतानि जायन्ते विवृत्ते कुरु नन्दन. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. குருவின் மைந்தனே, தமோ குணத்தில் உயர்ச்சி இருக்கும் பொழுது பித்தம், மயக்கம், சோம்பல், இருள் இவை தோற்றுவிக்கப்படுகின்றன அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? தமோ குணத்தில் இருக்கும்பொழுது எப்படி இருப்பாங்க அவங்க? மொத்தமா அவங்களுக்கு ஒரு புரிதலே இருக்காது. நல்லதெல்லாம் கெட்டதா தெரியும், கெட்டதெல்லாம் நல்லதா தெரியும். சரிங்களா? அந்த ஒரு நிலைப்பாடுல அவங்க இருப்பாங்க அப்படின்றத பார்க்கிறோம். மாதாஜி 14.14. यदा सत्त्वे प्रवृते तु प्रलयं याति देहभृत् तदोत्तमविदां लोकान् अमलान् प्रतिपद्यते. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இது வரைக்கும் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது குணங்களின் விஷயங்களை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சரிங்களா? குணங்கள் இல்லாத பட்சத்துல நம்ம பகவானோட இயற்கையில இருப்போம், சச்சிதானந்த ஸ்வரூபத்துல இருப்போம் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதனால பிறப்புன்றது நம்மள பாதிக்காதுன்றதையும் நம்ம பார்க்கிறோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா என்ன பார்த்தோம் நம்ம, ரஜோகுணத்தின் நிலைப்பாடு என்ன, தமோ குணத்தின் நிலைப்பாடு என்ன அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்தோம். சத்துவகுணத்தின் நிலைப்பாடு, 3 குணங்களுக்கும் இடையில என்ன ஏற்படும், எப்பயுமே ஒரு போட்டி நிலவிக்கிட்டே இருக்கும் அப்படின்றத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த ஸ்லோகத்துல என்ன பகவான் குறிப்பிட்டிருக்காங்கன்றதை நம்ம பார்க்கலாம். சத்துவகுணத்தில் ஒருவன் மரணப்படும் பொழுது பெரும் முனிவர்களும் பக்தர்களும் வாழும் தூய்மையான உலகங்களை அடைகின்றான் அப்படின்றத பார்க்கிறோம். சரிங்களா? சத்துவகுணத்தில் உள்ளவங்க எல்லாமே நல்ல நல்ல வேதத்தின் தாத்பரியத்தின்படி தர்ம வழியில அவங்க நிறைய செயல்களை செய்வாங்க. ஆனா எல்லாமே பலனை எதிர்பார்க்கிற செயல்களா இருக்கிறதா இருக்கும் இல்லைங்களா? சிலவங்க வந்து நிஷ்காம கர்ம யோகாவிலும் ஈடுபட்டிருப்பாங்க. ஆனா அதுல பக்தியில நல்ல நிலையில நல்ல பெர்ஃபெக்ஷன் இல்லாம போற பட்சத்துல என்ன பண்ணுவாங்க, அவங்க எங்க போவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா மேல உள்ள உலகங்களுக்கு, அதாவது இந்த மெட்டீரியல் உலகத்துல, ஜட உலகத்துல 14 பிளானட்டரி சிஸ்டம் இருக்கும் இல்லைங்களா? அதுல மேல உள்ள லோகங்களுக்கு அவங்க போவாங்கன்றத பாக்குறோம். எங்கன்னா முனிவர்கள் பக்தர்கள் வாழும் தூய்மையான உலகங்களை அடைகின்றனர். அதாவது ஸ்வர்க்கம், அப்புறம் மக்கரலோகம், தபலோகம், ஜனலோகம் இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா? அந்த லோகங்களுக்கு அவங்க போவாங்க அப்படின்றத பார்க்கிறோம். மாதாஜி 14.15. रजसि प्रलयं गत्वा कर्म संगिषु जायते तथा प्रलीनस्तमसि मूढयोनिषु जायते. हरे कृष्णा.
ஹரே கிருஷ்ண மாதாஜி. ரஜோகுணத்தில் இருக்கும் பொழுது ஒருவன் பலநோக்கு செயல்களில் ஈடுபட்டு இருப்பவர்களிடையே பிறவி எடுக்கின்றான். தமோ குணத்தில் இருக்கும் பொழுது அவன் மிருக இனத்தில் பிறவி எடுக்கின்றான் அப்படின்றத பார்க்கிறோம். அப்ப ரஜோகுணத்தில் உள்ளவங்க அந்த நிலையில யார் இருக்கிறாங்களோ, ஜட உலகத்தில் ஆசைகள் வச்சு அது அந்த மாதிரி விஷயத்துல இருந்து இருக்கும் பொழுது அவங்க என்ன பண்றாங்க, மறுபடியும் இந்த ஜட உலகத்திலே பிறக்கிறாங்க அப்படின்றத பார்க்கிறோம். சரிங்களா? பல நோக்கு செயல்களில் ஈடுபட்டு இருப்பவர்களிடையே பிறவி எடுக்கின்றான்றத பார்க்கிறோம். தமோ குணத்தில் இருக்கும் பொழுது அதர்மம் எல்லாம் செஞ்சுட்டு தமோ குண நிலைப்பாடுல இருக்கும் பொழுது அவங்க என்ன பண்றாங்க, மிருக இனத்தில் பிறவி எடுக்கின்றார்கள் அப்படின்றத பார்க்கிறோம். யார் அதர்மம் செஞ்சுட்டு அந்த அந்த நிலைப்பாடோடய மரணம் அடைகிறாங்களோ அவங்க மறுபடியும் மிருக இனம், அதுல இருந்து மறுபடியும் பியூரிபிகேஷன் அடைஞ்சு மனித இனத்துக்கு அவங்க வரணும். அப்போ அது நிறைய வந்து கடினமான விஷயம் இல்லைங்களா? அப்ப அவங்களோட நிலைப்பாடு இந்த மாதிரி இருக்குன்றத பார்க்கணும். அதாவது தமோ குணத்தில் இருக்கும்போது அவன் மிருக இனத்தில் பிறவி எடுக்கின்றான்றத பகவான் இங்க குறிப்பிட்டிருக்காங்க. மத்தஜி 14.16. கர்மண சுகிருதஸ்யாஹுஸ் சாத்விகம் நிர்மலம் ஃபலம் ரஜசஸ்து ஃபலம் துக்கம் அஜ்ஞானம் தமசஃ ஃபலம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சத்துவ குணத்தில் செயல்படுவதால் ஒருவன் தூய்மை அடைகின்றான். ரஜோகுணத்தில் செய்யப்பட்ட செயல் துக்கத்திலும், தமோ குணத்தில் செய்யப்பட்ட செயல் அறிவட்டத்தனத்திலும் விளையுறுகின்றன அப்படின்றத பார்க்கிறோம். சரிங்களா? அப்ப சத்துவகுணம் தூய்மை அடைகிறாங்க நல்ல நல்ல விஷயங்கள் செய்யறதுனால. ரஜோகுணம் நிறைய ஏக்கங்கள், நிறைய ஆசைகள்லாம் இருக்கிறதுனால அவங்களுக்கு என்ன ஏற்படும், அமைதி இருக்காது, துக்கம் தான் நிறைய இருக்கும் இல்லைங்களா? கிடைக்காத பட்சத்துல துக்கம், கிடைக்குமோன்ற ஒரு ஏக்கம், இந்த மாதிரிலாம் அவங்களுக்கு. ஏன்னா ஒரு ஆசையோடு நிறுத்த மாட்டாங்க, நிறைய ஆசைகள், கடல்ல வர அலைகள் மாதிரி அவங்களுக்கு வாழ்க்கையில ஆசைகள் நிறைய வந்துகிட்டே இருக்கும். அப்ப அதை நோக்கி அவங்க பயணப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஏக்கம் இருக்கும், துக்கம் இருக்கும், அமைதி இருக்காது. அப்ப துக்கத்திலும், அப்புறம் தமோ குணத்தில் செய்யப்பட்ட செயல் அறிவற்ற தனத்திலும். ஏன்னா அவங்களுக்கு அதர்மம் தர்மமே தெரியாது இல்லைங்களா? அப்ப அவங்களுக்கு ஞானமே வந்து இருக்காது. அப்படின்ற பட்சத்துல அவங்களது எல்லாமே விரயமாகுது அப்படின்றத பார்க்கிறோம். மத்தஜி 14.17. சத்வாத் சஞ்சாயதே ஞானம் ரஜசோ லோப ஏவச பிரமாத மோகௌ தமசோ பவதோ ஞானமேவச. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சத்துவகுணத்தில் இருந்து உண்மை ஞானம் விருத்தி ஆகிறது. சரிங்களா? ஆத்ம ஞானம் இதெல்லாம் வந்து சத்துவகுணத்திலிருந்து விருத்தியாகும். அடுத்து சத்சுத்த சத்துவகுணத்துக்கு நம்மள கொண்டு போகும். ரஜோகுணத்திலிருந்து பேராசை விருத்தி ஆகிறது. ஒரு ஆசை அடங்குச்சுன்னா இன்னொரு ஆசை அடையணும், இன்னொரு ஆசை அப்படின்ட்டு நிறைய ஆசைகள் அவங்க கொண்டு வந்துகிட்டே இருப்பாங்க. அப்ப பேராசை நிறைய இருக்கும். தமோ குணத்திலிருந்து அறிவின்மையும் பித்தமும் மயக்கமும் விருத்தி ஆகின்றன அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மொத்தத்துல இவங்களுக்கு ஒரு தெளிவு இருக்காது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மத்தஜி 14.18. ஊர்த்வம் கச்சந்தி சத்வஸ்தாஹ மத்யே திஷ்டந்தி ராஜசாஹ ஜகன்ய குணவிருத்திஸ்தா அதோ கச்சந்தி தாமசாஹ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நிலை பெற்று இருப்பவர், சத்துவகுணத்தில் நிலை பெற்று இருப்பவர் படிப்படியாக உயர் உலகங்களுக்கு மேல் நோக்கி செல்கின்றனர். சரிங்களா? ரஜோகுணத்தில் இருப்பவர்களோ பூ உலகங்களில் வாழ்கின்றனர். தமோ குணத்தில் இருப்பவர்கள் நரக உலகங்களுக்கு கீழ் நோக்கி செல்கின்றனர். இதுதான் பாதை. முக்குணங்களோட உயிர் வாழி வந்து சம்பந்தப்படும் போது சத்துவகுணத்துல இருக்கிறவங்க மேல் நோக்கி போவாங்க, மேல உள்ள உயர் லோகங்களுக்கு. ரஜோகுணத்தில் உள்ளவங்க இந்த பூ உலகத்திலே திரும்பி திரும்பி பிறவி எடுத்துட்டு இருப்பாங்க. தமோ குணத்தில் உள்ளவங்க கீழ் நோக்கி உள்ள நரகலோகம் வரைக்கும் போய் அவங்க செஞ்ச அதர்மங்களுக்கு எல்லாம் தண்டனைகளை அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. ஆனா மறுபடியும் மேல் உலகம் போனவங்களும் சரி, கீழ் உலகம் போனவங்களும் சரி, இந்த உலகத்துக்கு திரும்பி பிறவி எடுத்து என்ன பண்ணுவாங்க, மறுபடியும் அவங்க தன்னோட வாழ்க்கையில ஈடுபடுவாங்க, மறுபடியும் கர்மங்களை சேகரிப்பாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இதுதான் வந்து இந்த மெட்டீரியல் உலகம். சரிங்களா? ஜட உலகம் இதுதான். நம்ம வந்து 8வது அத்தியாயத்துல நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? ஆன்மீக உலகம், ஜட உலகம். ஆன்மீக உலகம்ன்றது கோலோகம், வைகுண்டம், பிரம்மஜோதி, அப்புறம் சதாசிவ லோகம் அதுவும் வந்து அங்க இருக்கும் அப்படின்றத பார்த்தோம். அங்க போனவங்க திரும்பி வரமாட்டாங்க, பகவானோட நித்திய சூரிகளா இருப்பாங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம். சரிங்களா? அங்க வந்து எந்த ஒரு துன்பங்களும் கிடையாது, பிறப்பு மூப்பு அதெல்லாம் வந்து கிடையாது, நோயெல்லாம். அதுக்கப்புறம் வந்து அதிபூதா, அதி ஆத்மா, அதி தெய்வா இதனால கிடைக்கிற துன்பங்களும் கிடையாது அப்படின்றத பார்க்கிறோம். முழுக்க முழுக்க பக்தி செயல் நம்மளை ஈடுபடுத்தி பகவானோட அனுகிரகத்துல இருப்போம். அங்கானா சுத்த சத்துவ குணத்துல நம்ம இருக்கணும் அப்படின்னு தான் தாத்பரியம். அப்புறம் வந்து கீழே விரஜா நதி இருக்கு, அங்க கர்ப்போதய கஷாய விஷ்ணு, கார்ணோதய கஷாய விஷ்ணு இருக்காங்க.
அவங்களோட திருமேனியிலிருந்து மூச்சை வெளியில விடும்போது நிறைய உலகங்கள், மில்லியன்ஸ் ஆஃப் யூனிவர்ஸ் வந்து இந்த மாதிரி வெளியில வரும். நம்ம இருக்கிறது இந்த ஒரு உலகத்துல. ஆனா இது மாதிரி நிறைய உலகங்கள் வெளியில வரும். ஏன்னா காரணோதய கஷாய விஷ்ணு ரொம்பவே பிரம்மாண்டமா இருப்பாங்க தெரியும். அதாவது வந்து அடி எது முடி எதுன்றது பார்க்க முடியாத அளவுக்கு அந்த அளவுக்கு பிரம்மாண்டமா இருப்பாங்க. அப்ப அவங்களோட திருமேனி அந்த அளவு பிரம்மாண்டமா இருக்கும்போது அவங்களோட திருவுடல்ல இருந்து என்ன வருது, நிறைய வந்து உலகங்கள் வெளியில வருது பகவான் மூச்சை வெளியில விடும்பொழுது. அப்ப நிறைய மில்லியன்ஸ் ஆஃப் யூனிவர்ஸ் எங்க மிதந்துட்டு இருக்கு, இந்த விரஜா நதியில மிதந்துட்டு இருக்கு, ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுக்கு கீழே. சரிங்களா? அப்போ ஒரு யூனிவர்ஸ் நம்ம வந்து எடுத்து பாக்குறோம். அந்த யூனிவர்ஸ்குள்ள கர்ப்போதய கஷாய விஷ்ணு வராங்க. அவங்க வந்து இதெல்லாம் வந்து விஷ்ணு தத்துவால வரக்கூடிய விஷயங்கள். சரிங்களா? அவங்களோட நாபி கமலத்திலிருந்து தாமரை பூ வருது. அதுல யார் வந்து ஃபர்ஸ்ட் வந்து படைக்கிறாங்க பகவான் பிரம்மாவை. அப்புறம் பிரம்மா கிட்ட வேதத்தை கொடுக்குறாங்க. வேதத்தின் வழிகாட்டுதலோட பிரம்மா வந்து இந்த 14 உலகங்களையும் படைக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அதுல பாத்தீங்கன்னா இதுதான் பூலோகம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இங்க மேல வந்து இதெல்லாம் ஹையர் பிளானட்டரி சிஸ்டம், மேலுலகங்கள்னு சொல்லுவோம். இதுக்கு மேல பூலோகத்துக்கு மேல புவர்லோகம். இங்க யாரெல்லாம் இருப்பாங்கன்னா இந்த கோஸ்ட் அதெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் அங்க இருக்கும். அதாவது இந்த அடுத்த பிறவிக்காக வெயிட் பண்ணக்கூடியவங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து யாராவது தன்னோட வாழ்க்கைய வந்து அதாவது இயல்பான மரணத்துக்கு முன்னாடியே முடிச்சுக்கிட்டாங்க அப்படின்னாலும் அவங்களாம் இங்கதான் வந்து இருப்பாங்க. உடல் இல்லாம, சரீரம் இல்லாம இருப்பாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்புறம் புவர்லோகம் அதுக்கு மேல ஸ்வர்கலோகம். அங்கதான் 33 தேவர்கள்லாம் இருப்பாங்க அப்படின்றத பார்க்கிறோம். அதுக்கு மேல மக்கர லோகம் இருக்கும். அப்புறம் ஜனலோகம், அங்கதான் முனிவர்கள்லாம் இருப்பாங்க, சேஜஸ்லாம். அப்புறம் தபலோகம் இருக்கும். அதுக்கு மேல சத்தியலோகம் இருக்கும் அப்படின்றத பார்க்கிறோம். சத்தியலோகம் தான் பிரம்மாவோட அபோர்டு. சரிங்களா? அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த பூலோகத்துக்கு கீழே உள்ள உலகங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா லோவர் பிளானட்டரி சிஸ்டம் சொல்லுவோம். அது வந்து அத்தல, வித்தல, சுத்தல, தலாத்தல, மகாத்தல, ரசாத்தல, பாத்தால அப்படின்ற லோகங்கள் இருக்கு. இந்த ஒரு லோகங்கள்லயும் வந்து ஒவ்வொரு விதமான உயிர் வாழிகள் இருப்பாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்போ இந்த சத்தியலோகம் பிரம்மாண்ட லோகத்திலிருந்து பாத்தாள லோகம் வரைக்கும் பிறப்பு இறப்புன்ற சுழற்சி உண்டு, பிரம்மாவுக்கும் உண்டு அப்படின்றத பார்க்கணும். எப்படி இந்திரனோட பதவிக்கு யார் வேணாலும் போலாமோ அதே மாதிரி சூரியனோட இடத்திற்கும் சந்திரனோட இடத்திற்கும் பிரம்மாவோட இடத்திற்கும் தகுந்த அந்த விதிகளை ஃபாலோ பண்ணியிருந்தா அவங்க அந்தந்த இடத்தை அடையலாம் அப்படின்றத பார்க்கிறோம். இதுல எல்லாருக்குமே பிறப்பு இறப்புன்ற சுழற்சி உண்டு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அப்போ இங்கதான் வந்து அந்த கர்மா செய்யற ஒரு விஷயம். நம்ம வந்து இங்க இந்த உலகத்துல இருந்து வெளியில போகணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், மகாமந்திரம், ஹரே கிருஷ்ண மகாமந்திரம், ஹரிநாமம் இதை வந்து நம்ம உச்சரிக்கணும். சரிங்களா? ஹரிநாமத்தை உச்சரிக்கும் போது என்ன பண்ணுவோம், நம்ம இந்த உலகத்தை தாண்டி நம்ம ஸ்பிரிச்சுவல் உலகத்தை அடைய முடியும். அதற்கான வழிமுறைகள்லாம் வந்து வேதத்துல எல்லாம் குறிப்பிட்டு இருக்காங்க. அப்ப நம்ம ரஜா நதியில நீராடி பகவான் கிட்ட நம்மள கூட்டிட்டு போவாங்க. யாரு? குரு. நம்ம குருவை ஆசிரிச்சு அவங்க மூலியமா நம்ம பகவானை அடைய முடியும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? இதுதான் வந்து ஜட உலகம். இதுதான் இதோட இயல்பு. அப்புறம் இன்னொன்னு பார்த்தீங்க அப்படின்னா க்ஷீரோதய கஷாய விஷ்ணு அவங்க என்னன்னா எல்லா ஆத்மா கிட்டையும் பரமாத்மாவா அவங்க இருப்பாங்க, பார்க்கடல்ல இருப்பாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். மத்தஜி 14.19. நான்யம் குணேப்ய கர்த்தாரம் யதா திரஷ்டானுபஷ்யதி குணேப்யश्च பரம் வேத்தி மத் பாவம் சோதிகச்சதி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா இந்த 14 உலகங்கள்ல இருக்கும் பட்சத்துல நம்மளுக்கு என்ன ஏற்படும், இந்த முக்குணங்களோட தாக்கங்கள் இருக்கதான் செய்யும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சம்பந்தப்பட்டு இருப்போம். பக்தியின் மூலியமா மட்டுமே நம்ம பகவானை அடைய முடியும் அப்படின்றதையும் பார்க்கிறோம். யாருமே நித்தியமா சொர்க்கத்திலும் இருக்க முடியாது, யாருமே நித்தியமா நரகத்திலும் இருக்க முடியாது. பலன்களை பொறுத்து அங்க இருப்பாங்க. நல்ல பலன்கள் செஞ்சு சொர்க்கத்துல நல்ல சுகங்களை அனுபவிப்பாங்க. பலன்கள் தீர்ந்ததும் திரும்பி பூமியில பிறப்பு. நரகத்துல தண்டனைக்கு அனுபவிப்பாங்க. அது பாவங்களுக்கு தண்டனை அனுபவிப்பாங்க. பாவங்களோட கணக்கு முடிஞ்சது மறுபடியும் பூமியில பிறப்பு அப்படின்றத இங்க தாத்பரியம். இந்த ஸ்லோகத்துல பகவான் நமக்கு என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்றத பார்க்கலாம். செயல்கள் எல்லாவற்றிலும் இந்த இயற்கை குணங்களுக்கு அப்பாற்பட்டு எதுவும் இல்லை என்பதையும், பரமபுருஷன் இந்த குணங்களின்றும் உயர்ந்தவர் என்பதையும்,
நீ காணும்பொழுது என்னுடைய ஆன்மீக இயற்கை உன்னால் அறிய முடியும் அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அப்போ செயல்கள், நம்ம எந்த செயல் செஞ்சாலும் ஃபர்ஸ்ட் எண்ணம். எண்ணம் எதுலேருந்து வரும்? குணத்திலேருந்து எண்ணங்கள் வரும். எண்ணத்திலேருந்து செயல்கள் வரும் இல்லைங்களா? செயல்கள்லேருந்து நமக்கு கர்மங்கள் வரும். அப்போ செயல்கள் எல்லாவற்றிலும் இந்த இயற்கை குணங்களுக்கு அப்பாற்பட்டு எதுவும் இல்லை என்பதையும், பரமபுருஷர் இந்த குணங்களிலிருந்து உயர்ந்தவர் என்பதையும் நீ காணும் பொழுது என்னுடைய ஆன்மீக இயற்கையை இந்த தாத்பரியத்துல புரிஞ்சுக்கும் பட்சத்துல பகவானோட இயற்கைன்னா முக்குணங்களோட சம்பந்தப்படாம இருக்கிறது இல்லைங்களா? அப்ப பகவானோட ஆன்மீக இயற்கையை நம்மளால புரிஞ்சுக்க முடியும் அப்படின்றத பகவான் இந்த ஸ்லோகத்துல நமக்கு குறிப்பிட்டு கொடுத்திருக்காங்க. மாதாஜி 14.20 குணானேதானதீத்ய த்ரீன் தேஹி தேக சமுத்பவான் ஜன்ம மிருத்யு ஜரா துக்கைர் விமுக்தோ மிருதமஸ்னுதே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. உடலை அடைந்த ஒருவன் இந்த முக்குணங்களிலிருந்து உயர்வு பெறும் பொழுது பிறப்பு, இறப்பு, மூப்பு இவற்றினின்றும் இவைகளின் துன்பங்களிலிருந்தும் விடுதலை பெற்று இதே வாழ்விலும் கூட அமுதத்தை ஒத்த ஆன்மீக வாழ்வின் இன்பத்தை அனுபவிக்க முடியும் அப்படின்ற இந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். உடலை அடைந்த ஒருவன், ஜட உடல், ஸ்தூல சரீரம், இது ரெண்டும் இருக்கு இல்லைங்களா? நமக்கு இந்த முக்குணங்களிலிருந்து உயர்வு பெற்று பிறப்பு, இறப்பு, மூப்பு இவற்றினின்றும் இவைகளின் துன்பங்களில் இருந்தும், இதனால நம்மளுக்கு என்ன ஏற்படுது? துன்பங்கள் ஏற்படுது இல்லைங்களா? பிறப்பினால் துன்பம், இறப்பினாலும் துன்பம், மூப்பினாலும் துன்பம், நோயினாலும் துன்பம் தான். அப்ப இந்த துன்பங்கள்ல இருந்து என்ன பண்ண முடியும்? நம்மளால விடுதலை பெற முடியும். இதே வாழ்வில் கூட அமுதத்தை ஒத்த ஆன்மீக வாழ்வின் இன்பத்தை அனுபவிக்க முடியும். அப்ப எது மட்டுமே நமக்கு நித்தியமான சந்தோஷத்தை கொடுக்குது? ஆன்மீகம், பகவானோட பக்தி சேவை அப்படின்றத நம்ம மனசுல நல்லா நிலைப்படுத்திக்கிட்டு நம்ம என்ன பண்ணணும்? நம்ம பக்தி சேவையில நம்மள ஈடுபடுத்திக்கணும். இந்த ஜட உலகத்தோட எப்படி இருக்கணும்? தாமரை இலை நீர் போல இருக்கணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதனாலதான் அந்த உதாரணங்கள்ல நம்ம நிறைய முன்னாடி பார்த்தோம் இல்லைங்களா? தாமரை இலை மேல நீர் போல நம்மளோட கடமைகளை நம்ம செய்யணும். பக்தியில நம்மள நல்லபடியா இணைச்சிக்கணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். எதனால? இந்த முக்குணங்கள்ல இருந்து வெளியில வர்றதுக்காக அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். மாதாஜி 14.21 அர்ஜுன உவாச்ச கைலிங்க ஸ்திரீன் குணானேதான் அதீதோ பவதி பிரபோ கிமாச்சார கதம் சைதான் த்ரீன் குணான் அதிவர்த்ததே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அர்ஜுனன் வினவினார், எனதன்பு இறைவனே, இந்த குணங்களினின்றும் உயர்ந்தவன் எந்த அறிகுறிகளால் அறியப்படுகின்றான்? அவனது நடத்தை என்ன? எவ்வாறு அவன் இயற்கையின் குணங்களில் நின்றும் உயர்கின்றான் அப்படின்றத பார்க்க அர்ஜுனர் கேட்கிறாங்க. சரிங்களா? இப்ப இப்படிப்பட்ட குணங்கள்ல இருந்து விடுபட்டு இருக்கணும் அப்படின்றத பகவான் குறிப்பிட்டிருக்காங்க. அப்ப அவங்களோட நிலைப்பாடு என்ன அப்படின்றத இங்க அர்ஜுனர் கேட்கிறாங்க. கிட்டத்தட்ட சித்தமுனி நம்ம 2வது அத்தியாயத்துல பார்த்தோம் இல்லைங்களா? அந்த ஒரு நிலைப்பாடோட நம்ம பார்க்க முடியும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 14.22, 23, 24, 25 25 ஓகே. ஸ்ரீ பகவானுவாச்ச பிரகாசம் ச பிரவருத்திம் ச மோகமேவ ச பாண்டவ ந துவேஷ்டி சம்பிரவருத்தானி ந நிவృత్తాని காங்க்ஷதி உதாசீனவதாசீனோ குணைர்யா ந விசால்யதே குணா வர்த்தந்த இத்யேவ யோ வதிஷ்டதி நேங்க்தே சமதுக்க சுக ஸ்வஸ்த சமலோஷ்டாஸ்ம காஞ்சனஹ துல்ய பிரியா பிரியோ தீரஸ் துல்ய நிந்தாத்ம சம்ஸ்துதிஹி மானாபமானயோ துல்ய துல்யோ மித்ராரிக் பக்ஷயோः சர்வாரம்ப பரித்யாகி குணாதீத ச உச்சதே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ். இந்த ஸ்லோகங்கள்ல இந்த முக்குணங்கள்ல இருந்து விடுபட்டவங்களோட அறிகுறிகள் பத்தி பகவான் நமக்கு குறிப்பிட்டிருப்பாங்க. பிரகாசம், பற்று, கவலை, மயக்கம் இல்லைங்களா? இதெல்லாம் பிரகாசம்ன்றது சத்துவகுணத்தோட வெளிப்பாடு, பற்று ரஜகுணத்தினோட வெளிப்பாடு, மயக்கம் தமகுணத்தினோட வெளிப்பாடு. இவை தோன்றி இருக்கும்போது அவற்றை வெறுக்காதவனும், அவை மறைந்திருக்கும் போது அவற்றிற்காக ஏக்கம் அடையாதவனும், குணங்களோட தாக்கங்கள்ல அவங்க டிஸ்டர்ப் ஆக மாட்டாங்க. சரிங்களா? அதாவது வெறுக்காதவனும், அவை மறைந்திருக்கும் போது அவற்றிற்காக ஏக்கம் அடையாதவனும், இயற்கை குணங்களின் ஜட விளைவுகளை கவனிக்காமலும்,
சரிங்களா? எல்லாமே குணம்தான் செயல்படுது அப்படின்ற தாத்பரியத்துல இருக்கிறது. உறுதியா இருப்பவனும், குணங்களே செயல்படுகின்றன என்று அறிபவனும், இன்ப துன்பங்களை சமமாக பார்ப்பவனும். ஆத்மாவுக்குன்னு தனியா இன்ப துன்பம் கிடையாது. எல்லாமே இந்த ஜட சம்பந்தப்பட்ட விஷயம். ஜட சம்பந்தப்பட்டதுன்னும் போது முக்குணம் சம்பந்தப்பட்ட விஷயம். அப்போ அப்படிப்பட்ட இன்ப துன்பங்களை சமமாக பார்ப்பவனும். இன்பம் கிடைக்குதா? ஓகே, அது வருது சுக்கிரத்தினால. துன்பம் வருதா? அது நம்மளோட பாபத்தினால அப்படின்ற ஒரு விஷயத்துல குணங்களே செயல்படுது அப்படின்ற ஒரு எண்ணத்துல சமமா பார்ப்பாங்க. மண் கட்டி கல் பொன் இவற்றை சமமாக காண்பவனும். சரிங்களா? எல்லாமே அவங்களுக்கு ஒரே மாதிரிதான் தோணும். அறிவு நிறைந்தவனும், புகழ்ச்சியையும் இகழ்ச்சியையும் ஒன்றாக காண்பவனும், மான அவமானத்தால் மாறுபாடு அடையாமல் இருப்பவனும், நண்பனையும் எதிரியையும் ஒருபோல் நடத்துபவனும், எல்லாவிதமான பலன் நோக்கு செயல்களையும் துறந்தவனும் ஆன ஒரு மனிதன் இயற்கை குணங்களில் நின்று உயர்ந்தவனாக கூறப்படுகின்றான் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். குணங்களோட தாக்கத்துல இருக்கிற வரைக்கும் நமக்கு இன்பம் இருக்கும், துன்பம் இருக்கும், இல்லைங்களா? மான அவமானம் இருக்கும், ஏக்கம் இருக்கும், இந்த எல்லா விஷயங்களும் இருக்கும். புகழ்ச்சி கிடைச்சா ரொம்ப சந்தோஷப்படுவோம், இகழ்ச்சி கிடைச்சா ரொம்ப கவலைப்படுவோம். அதுக்காக நம்ம திருப்பி நம்ம பழி வாங்கணும் அப்படின்ற ஒரு எண்ணமும் ஏற்படும். அப்ப இவ்வளவு செயல்பாடும் எதுல இருந்து வருது? குணங்களில் இருந்து வருது. சத்துவகுணம், ரஜகுணம், தமோ குணத்திலிருந்து வர செயல்பாடுகள். ஆத்மாவுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அது நிரந்தரமான எதிரியும் கிடையாது, நிரந்தரமான நண்பனும் கிடையாது, இல்லைங்களா? அப்ப அதுலயும் மாற்றங்கள் உண்டு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இது நம்ம சைட்ல இருந்து. அதே மாதிரி நம்ம ஒரு 10 பேர்ட்ட பழகணும்னா 10 பேரோட குணங்கள், அவங்களோட தாக்கங்கள். அதுலயும் ஆன்மீகத்துல நாட்டம் இல்லாதவங்களோட நம்ம பழகும்போது அவங்க கிட்ட ரஜகுணம், தமகுணம் மேலோங்கி இருக்கும். அப்ப அவங்களோட நம்ம பழகும்போது இன்னும் ரஜகுணம், தமகுணத்தோட நம்ம இன்டராக்ஷன் வச்சுப்போம், இல்லைங்களா? அப்ப நம்மளோட சத்துவகுணம், ரஜகுணம், தமகுணம் திருப்பி அவங்களோட பிஹேவ் பண்ணும்போது இப்படி இருக்கும்போதுதான் அந்த போட்டி, பொறாமை இதுல எல்லாம் மனம் ஈடுபட்டு எப்படி இருப்போம்? ஒரு மன அமைதி இல்லாம, எதுலயும் நம்பிக்கை இல்லாம ஒரு மன உளைச்சல்ல நம்ம ஈடுபட்டுட்டு இருக்கோம், இல்லைங்களா? அப்போ இந்த முக்குணங்களோட தாக்கங்கள் இல்லாத நிலையில மனிதன் எப்படி இருப்பான்? ஆத்ம தத்துவத்துல இருக்கும்போது அமைதியாவும் நித்தியமான சந்தோஷத்திலையும் இருப்பாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இந்த விஷயங்கள்லாம் யாருக்கிட்ட இருக்கோ அவங்க ஒரு இயற்கை குணங்களிலிருந்து உயர்ந்தவனாக கூறப்படுகின்றான் அப்படின்றத நம்ம பார்க்கணும். இதெல்லாம் எடுத்த உடனே வந்துடுமா அப்படின்னா கண்டிப்பா கஷ்டமா இருக்கும். ஒரு சிலவங்க வந்துருவாங்க, ஒரு சிலவங்களுக்கு கடினமா இருக்கும். என்ன பண்ணணும்? படிப்படியா கொஞ்சம் கொஞ்சமா நம்ம ஆன்மீகத்துல அதிகமா நம்ம மனதை நிலைநிறுத்தி பக்தி செயல ஈடுபட இது எல்லாம் நம்ம வாழ்க்கையில ஒரு இடத்துல நம்மளால கண்டிப்பா உணர முடியும் இந்த நிலைப்பாட்டை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 14.26. மாம் ச யோ வியாபிசாரேண பக்தி யோகேன சேவதே சகுணான் சமதீத்யைதான் பிரம்ம பூஜாய கல்பதே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பூரண பக்தி தொண்டில் ஈடுபட்ட எந்த நிலையிலும் இழிவு அடையாத ஒருவன் ஜட இயற்கையின் குணங்களை உடனடியாக கடந்து பிரம்ம நிலைக்கு வந்தடைகின்றான். இதுதான் வே. சரிங்களா? எப்படி நம்ம 13வது அத்தியாயத்துல ஆத்மா இந்த குணங்களோட சம்பந்தப்படும் போது கட்டுண்ட வாழ்க்கையில இருக்கு அப்படின்றத பார்க்கிறோம், இல்லைங்களா? அதுல இருந்து வெளிவரத்துக்கான வழிகாட்டுதல் தான் இந்த ஸ்லோகம். பூரண பக்தி தொண்டில் ஈடுபட்ட. பக்தி தொண்டுன்றது என்னன்றது 11.55 ஸ்லோகத்துல நம்ம பார்த்தோம், இல்லைங்களா? பலன் நோக்கு செயல்கள்ல ஈடுபடாம, அதாவது பலன் நோக்கு செயல்கள்ல பலனை எதிர்பார்த்து செயல்கள் செய்யாம, அதே மாதிரி ஸ்பெகுலேஷன்ஸ் இல்லாம தெளிவா இதுதான் தர்மம், இதுதான் அதாவது பகவான் யாரு, நம்மளோட நிலைப்பாடு என்ன, ஆத்மாவோட நிலைப்பாடு என்ன அப்படின்றதெல்லாம் நல்லபடியா தெளிவா தெரிஞ்சுக்கிட்டு அதன்படிக்கு இருக்கிறது. இந்த மன வியூகங்கள்லாம் இல்லாம இருக்கிறது. சரிங்களா? அதுக்கப்புறம் எல்லார்ட்டையும் நண்பனா இருக்கிறது. அப்புறம் பகவானுக்கு பக்தியில நம்மள மனத்தை பகவான் மீது நிலை நிறுத்துறது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம நிலைப்பாட்டுல இருந்தோம் அப்படின்னா அது சிறந்த பக்தி தொண்டு அப்படின்றத நம்ம அந்த ஸ்லோகத்துல பார்த்தோம். 11.55ல அதான் பூர்ண பக்தி தொண்டில் ஈடுபட்ட எந்த நிலையிலும் இழிவு அடையாத ஒருவன். பக்தி தொண்டில் ஈடுபட்டவங்க என்னைக்குமே இழிவு அடைய மாட்டாங்க அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கணும். ஜட இயற்கையின் குணங்களை உடனடியாக கடந்து அப்படி இருக்கிறவங்க இந்த குணங்களோட தாக்கங்கள்ல இருந்து கடந்து பிரம்ம நிலைக்கு வந்தடைகின்றான். பகவானோட ஸ்வரூபத்திற்கு வரோம் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 14.27.
ब्रह्मणो हि प्रतिष्ठाहम् अमृतस्य व्ययस्य च शाश्वतस्य च धर्मस्य सुखस्यैकान्तिकस्य च। हरे कृष्ण। ओम तत्सदिति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्म विद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुन संवादे गुणत्रय विभाग योगो नाम चतुर्दशोऽध्यायः। सर्वं कृष्णार्पणमस्तु। हरे कृष्णा माताजी। Hare Krishna Mataji, thank you so much. Hare Krishna. 14.27 ஸ்லோகத்துல பகவான் என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்றது பார்க்கலாம். இறுதி சுகத்தின் ஆதார நிலையானதும், இறுதி சுகம் பகவானோட பக்தி சேவையில ஈடுபட்டு பகவானை அடையிறதே அப்படின்றது அங்க தாத்பரியம். இந்த டூயாலிட்டிஸ் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, என்னென்ன விஷயங்கள்லாம் அதாவது இதெல்லாம் குணத்திலிருந்து உயர்ந்தவங்க கிட்ட காணப்படுற விஷயம். ஆனா குணத்திலிருந்து உயர்ந்த நிலைக்கு போகாத பட்சத்துல இந்த அத்தனை விஷயமும் மனிதனை கஷ்டப்படுத்தும் இல்லைங்களா. அப்போ நம்ம என்ன பண்றோம், இறுதி சுகத்தின் ஆதார நிலை, கஷ்டங்கள்ல இருந்து வெளியில பகவானை அடையும் போது இறுதி சுகம் அதுதான் நம்மளுக்கு அப்படின்றது, ஆத்மாவுக்கு அப்படின்றது தெரிஞ்சுக்கிறோம். ஆதார நிலையானதும் மரணமற்றதும், அதுக்கு எப்படி நம்ம ஆத்மா பிறப்பற்றதோ அதே மாதிரி மரணமற்றது இல்லைங்களா. அப்ப மரணமற்றதும் அழிவற்றதும் நித்தியமானதுமான அருவ பிரம்மத்தின் அடிப்படை நானே, இந்த நிலைப்பாடுல ஒரு ஆத்மா இருக்கும் அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்தில் தெரிஞ்சுக்கிறோம். யாரு, முக்குணங்களோட தாக்கங்கள் இல்லாத பட்சத்துல அதுல இருந்து வெளியில வராங்க, பக்தி சேவையின் மூலியமா வெளியில வரவங்க. இந்த ஸ்லோகத்துல நம்ம அதுதான் வழி தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா, பூர்ண பக்தி தொண்டில் ஈடுபட்ட. அப்ப அப்படிப்பட்ட ஆத்மாவோட நிலைப்பாடு எப்படி இருக்கும், இறுதி சுகத்தின் ஆதார நிலையானதும் மரணமற்றதும் அழிவற்றதும் நித்தியமான அருவ பிரம்மத்தின் அடிப்படை நானே அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். வாஞ்சா கல்பத்தருப்பஸ்ய கிருபா சிந்து பையவச்ச பதிதா நாம் பாவனி வைஷ்ணவ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ ஜெய். ஸ்ரீல பிரபாத் ஜெய். ஹரே கிருஷ்ணா.